உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ. ஸோ ரொம்ப ஷார்ட்டான வீடியோவும் வந்து இருக்க போகுது. ஏஸ் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய டிராக்டர்ஸை வந்து மிலிட்ரி, அதாவது இந்தியன் ஆர்மி வந்து அவங்களுடைய டிராக்டர்ஸை வந்து தங்களுடைய தேவைக்காக வந்து எடுத்திருக்காங்க. அதுதான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது பெரிய இன்ட்ரோடக்ஷன் இல்லாமல் டக்கு நம்ம இந்த வீடியோ வந்து முடிச்சிடுறோம். இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்தியன் மேனுஃபேக்சர்ஸான டாட்டா மற்றும் அசோக் லீலண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா ட்ரக்ஸு மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில வந்து வெஹிக்கிள்ஸை வந்து என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா டாட்டா மற்றும் இந்தியன் ஆர்மி சேர்ந்து எம்ஓயு கொண்டு என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து முழுக்க பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மிக்கு வந்து பெஸ்ட்டாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் டாட்டா ட்ரக்ஸ் வந்து எவ்வளோ ரிலையபிலிட்டியாக வந்து இருக்கும், அதோட மிலிட்ரியில் வந்து அதோடைய பங்கு வந்து ரொம்ப வந்து அளப்பட்டுறது. அதே போல் அசோக் லீலனோட இன்ஜினும் வந்து எப்படி இருக்கும், அதனுடைய கான்ஃபிடன்ஸ் சொல்லிட்டு அதனால தான் என்ன பண்ணுறாங்க, இது போல் வந்து இந்தியன் ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியன் ஆர்மிக்கு வந்து தேசத்துக்காக வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் ரோடு ஒர்க்ஸ் மற்றும் வந்து சில இடங்களுக்கு செல்ல முடியாத இடத்துக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெவி டியூட்டி வெஹிக்கிள்ஸான இந்த டிராக்டர்ஸையும் நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் ஆர்மி எடுத்த முடிவால் எந்த ஒரு டிராக்டர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப இந்தியாவோட நம்பர் 1 பிராண்டான ஏசி டிராக்டர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. இவங்க வந்து கிரெயின் மேனுஃபேக்சர் பெஸ்ட்டான டிராக்டர்ஸ், அதே போல் டிராக்டர்ஸும் டாப் செல்லிங் பிராண்டாக வந்து இந்தியாவில் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. இவங்களோட டிராக்டர் தான் இந்தியன் ஆர்மி இப்போ இருக்க காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுடைய தேவைக்காக வந்து என்ன பண்ணியிருக்காங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து 4x4 வண்டி வந்து தான் மோஸ்ட்லி வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க மிலிட்ரியில் பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஆல் டெரன் வெஹிக்கில் வந்து போனோம், அனைத்து வகையான லேண்டுக்கும் வந்து போகிற மாதிரி இந்த வேலைகளுக்கு வந்து இந்த வண்டி பயன்படுத்த என்ன பண்ணுறாங்க, ஏஸில் வந்து பார்த்தீங்கன்னா 4x4 வந்து அவங்க வந்து சூஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. முழுவதும் பார்த்தீங்கன்னா ஏஸ் மாதிரியே இல்லாமல் முழுவதும் பார்த்தீங்கன்னா கேமஃப்ளேஜ், அதாவது மிலிட்ரிக்கு ஒரு வண்டி போனால் அந்த ஒரு கலர் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கேமஃப்ளேஜ் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இப்போ நீங்கள் பார்க்குற ஃபுட்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஏஸ் பிளான்ட்லேருந்து ரெடியாகி ஃபஸ்ட்டு பேட்ச் டெலிவரியான ட்ரெயினில் வந்து என்ன பண்ணிட்டுருக்காங்க, எடுத்துகிட்டு வந்து மிலிட்ரி ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு வந்து இந்த டிராக்டர்ஸ்க்கு வந்து எல்லாமே வந்து லோடாகி போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஹெவி டியூட்டியை வீலை வந்து போட்டிருக்காங்க. அதாவது ஆல் டெரைன் போகிற 4x4 வீலே வந்து மேசிவாக இருக்கும். இது வந்து ரக்கர்டு வீலாக வந்து ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு டிராக்டரோட டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஹுட்டு வந்து போட்டாங்க, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் டோஸரோட அட்டாச் ஆகி பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிப்பரும் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த டிராக்டர் பொறுத்துக்கும் எல்லா யூஸுக்கும் இவங்க வந்து மிலிட்ரியில் வந்து பயன்படுத்துவாங்க. லோட்ஸ் எடுத்துகிட்டு போகிறது, கன்ஸு, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பாம்ஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு, வெயிட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எல்லாத்துக்கும் இதை பயன்படுத்துறதால அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டிப்பர்லேயும் வந்து ஸ்பேர் வீல் வந்து போட்டிருக்காங்க. ஒரு முழுவதும் பார்த்தீங்கன்னா ஏஸ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபார்மேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் ஆர்மிக்கு வந்து ஜேர்னி பண்ணி போயிட்டுருக்கு. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ண நினச்சிட்டேன், கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணிட்டேன். வீடியோ பார்த்த உங்களுக்கும் வந்து இதே போல் ஏஸ் டிராக்டர்ஸ் இருந்தால் உங்களுக்கு பெருமையாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு டிராக்டர் வந்து இந்தியன் ஆர்மிக்கு போய் சேவை வந்து செய்ய போகுது. இதே போல் வீடியோ பார்க்க நம்ம சேனல் இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ பார்த்துக்கு மிக்க நன்றி. தேங்க்யூ.